எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் கியூட்டி ஃபேமிலி. இந்த நாள் எல்லாருக்கும் நல்லா நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய தேங்க்ஸ். நம்ம சேனலில் வந்து ரீசெண்டாக நாங்கள் வந்து எங்களோட பிஸ்னஸ் பற்றி போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து 3 ப்ராஜெக்ட் வந்து வீடு கட்டுற ப்ராஜெக்ட் வந்து செஞ்சிட்ருக்கோம். அதில் வந்து 2 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னொன்று வந்து இந்த 2ம் கொஞ்சம் ஓரளவுக்கு வேலை முடிஞ்சதுக்கப்புறமா அதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெல்ட் பீம் போடுறத வந்து வீடியோ போட்டிருப்பேன். இப்போ வந்து அதுக்கப்புறம் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா டிஜே ஹோம் மேக்கர்ஸ். வெல்கம் டு டிஜே ஹோம் மேக்கர்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோவில் பெல்ட் பீம் போட்டு பாக்ஸ் அடித்து காங்க்ரீட் ஊற்றுனது வந்து பார்த்தோம். இன்றைக்கி வந்து அதை பிரிச்சுட்டு இன்றைக்கி ஊற்றுறோம் அப்படின்னா நாளைக்கு வாலியில் வந்து பிரிச்சிடலாம். ரொம்ப சூப்பரான வீடு வந்து நிறைய வீடியோ எலிவேஷன், டிவி ஷோகேஸ், பூஜை ரூம் இது எல்லாமே வந்து வீடியோஸ் வந்து நீங்கள் டிசைன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அட் த சேம் டைம் வந்து உங்களுக்கு வீடு கட்டுறதுல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா டவுட்டும் வந்து நாங்கள் கிளியர் பண்ணுவோம். இப்போ இந்த 2 வீட்டில் இப்போது பாக்ஸ் வந்து பிரித்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். அதோட வியூ வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ரூம்ஸ் எல்லாமே வந்து தனித்தனியாக நம்மளுக்கு அழகாக சூப்பராக தெரிய ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து இதுக்கு மேலே பேஸ் வந்து நம்ம எவ்வளோ ஹைட்டு போட போகிறோம் அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம செங்கல் வரி வச்சு இதுக்கு மேலே வந்து கட்டணும். கட்டினதுக்கப்புறமா மண் கொட்டணும். மண் கொட்டினதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா செவுறு வைக்க ஆரம்பிப்போம். இப்போ வந்து பேஸ் போடுறதுக்கு ஒரு வீடு வந்து இப்போது இன்றைக்கி வந்து கட்டிகிட்ருக்காங்க மேலே செங்கல் வச்சு. இது வந்து செகண்ட் வந்து நாளைக்கு வந்து இந்த வேலையும் கம்ப்ளீட் ஆகிடும். 2மே கட்டி முடிச்சதுக்கப்புறமா இந்த பாக்ஸ் உள்ள எல்லாத்துலேயும் வந்து ரூம்ஸ் எல்லாத்துலேயும் மண் வந்து லோடு கொட்டணும். ஃபுல்லாக மண் கொட்டி கூராட்டணும். அப்படின்னா என்னென்னா தண்ணி விடணும். மண் லோடு ஃபுல்லாக கொட்டினதுக்கப்புறமா தண்ணி விடணும். இப்போ வந்து செவுறு வந்து வச்சிட்ருக்காங்க. லாஸ்ட் இயர் வந்து 3 வீடு கட்டியிருக்கோம். அப்போ வந்து வீடியோஸ் வந்து போட முடியல. கண்டிப்பாக அந்த 3 வீடுமே வந்து ஃபுல் வியூ வந்து எப்படி இருக்குது நாங்கள் கட்டி கொடுத்தது அப்படின்றத வந்து நான் வீடியோஸ் போடுறேன். இப்போ எதிரில் ஒரு வீடு தெரியுது இல்லைங்களா, அதுவும் வந்து லாஸ்ட்டாக நாங்கள் கட்டின வீடு தான். 3 வீடுமே வந்து வீடியோஸ் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். டிசைன்ஸ் வந்து எப்படி இருக்குது, எலிவேஷன் எப்படி இருக்குது, மாடல் எப்படி இருக்குது, வீட்டுது அப்படி பிளான் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஃபுல் வீடியோ போடுறேன். எந்த வாசப்படிக்கு எங்கெங்கே எந்தெந்த ரூம் வந்து வரும் அப்படின்றதையும் நான் கண்டிப்பாக அந்த 3 வீட்டுக்குமே சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வடக்கு பார்த்த மாதிரி இந்த 3 வீடுமே வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பேஸ்மெண்ட்டு போடுறதுக்கு இப்போ நம்ம வந்து செங்கல் வரி வந்து வச்சாச்சு. வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி மண் கொட்டியாச்சு. மண் கொட்டினதுக்கப்புறம் இப்போ தண்ணி விடணும்னு சொன்னேன் இல்லையா, எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி விடணுமோ அவ்வளோ தண்ணி எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அந்த மண் வந்து க்ரிப் ஆகும். டைல்ஸ் போடும்போது நம்மளுக்கு அடியில் ஹோல்ஸ் ஏதாவது இருந்துச்சு, போல் இருந்துச்சு, இல்லை தண்ணி ஊறாமல் இருந்துச்சு அப்படின்னா, கெட்டியாகாமல் இருந்துச்சுனாலும் கூட டைல்ஸ் ஒரு வீட்டில் நம்மளே ஃபீல் பண்ணியிருப்போம். நடந்து போகும்போது ஒரு இடத்துல வேறு மாதிரி சவுண்டு வரும், இன்னொரு இடத்துல வேறு மாதிரி சவுண்ட் வரும். அந்த ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் சவுண்ட் வர இடம் வந்து நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி இடத்துல வந்து அடியில் வந்து மண் வந்து ஃபுல்லாக இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஹோல்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வெயிட்டான பொருள் ஏதாவது விழுந்துச்சு டைல்ஸ் மேலே அப்படின்னா டைல்ஸ் வந்து உடையும். அதனால் ஒவ்வொரு விஷயமும் வந்து வீடு கட்டும்போது நம்ம யோசித்து முன்னாடியே வந்து பிளான் பண்ணி வச்சு பண்ணணும். ஏன்னா நம்ம செங்கல் வரி கட்டினதுக்கப்புறமா வந்து எதுவுமே பண்ண முடியாது. எல்லாத்தையும் உடச்சி எடுக்கணும். அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா பிளான் வந்து கண்டிப்பாக சூப்பரான பிளான் வந்து முன்னாடியே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு விஷயம் செய்யும்போதும் எல்லாத்தையுமே யோசித்து நிதானமாக செய்யணும். நம்ம அவசரப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா வந்து அது வந்து மாற்றிக்க முடியாது. நம்மளுக்கு பொருள் தான் வந்து வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி நிறைய தண்ணி விட்டதுக்கு அப்புறமா வந்து ஃபுல்லாக செட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து செவுறு வந்து எழுப்புறதுக்கு ஆரம்பிக்கணும். இன்றைக்கி வந்து வேலை இல்லை, அதனால் 2 பேர் தான் வந்திருந்தாங்க. தொட்டி வந்து பூசுகிற வேலை தான் இருந்தது, அதனால் செஞ்சிட்ருக்காங்க. நிறைய பேர் வேலைக்கு வரல. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்ணை ஃபுல்லாக செட் பண்ணி ஃப்ளாட்டாக மட்டம் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணி விட்டு செவுறு வந்து மேலே எழுப்புற வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு போடுறேன். அதே மாதிரி செங்கல் எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அதையுமே சூஸ் பண்ணுறது வந்து எப்படின்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. குட்டியாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் மேலே பூஸ்டிங்காக இருக்கும். தேங்க்யூ, பாய்.